நம்ம அருப்புக்கோட்டை ஜீன்ஸ் பார்க்ல இப்போ என்ன ஆஃபர்னு கேட்டீங்கன்னா தேவ ஜெயந்திக்காக எல்லாம் குரூப் செட் கேட்டிருந்தீங்க. வேணா ஃபேப்ரிக்ல வந்திருக்கு. பாலிஸ்டர் கிடையாது, பியூர் காட்டன். இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு கலர்ல 24 செட் வந்துரும். நீங்க எந்த கலர்ல கேட்டீங்கனாலும் ஒரு 24 செட் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கலர் கலெக்ஷன்லாம் பாருங்க வேற லெவல்ல இருக்கும். நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. கலர் பாத்துக்கங்க. பிளாக்ல கூட இருக்கு. இது எல்லாமே குரூப் செட் தான். ரேட் வந்து பாத்தீங்கன்னா 499 மட்டும் தான். ரேட் வந்து 799 ரூபாய். ஆனா வெறும் நம்ம 499 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். குரூப் செட்ன்றதுனால கலர் கலெக்ஷன் எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். குரூப் செட்டுக்கு செம்மையா சப்போர்ட் ஆகும். பாருங்க இது எல்லாமே பியூர் காட்டன், பேங்காக் வேணா பாலிஸ்டர்ல இருக்க காட்டன். கலர் கலெக்ஷன் எல்லாம் பாருங்க. குரூப்புக்காக கேக்குறீங்க. ஒயிட்ல வேணா கூட குரூப் செட் தரலாம். இப்போ நீங்க பார்க்குற கலர்ஸ் எல்லாத்துலயுமே வந்து குரூப் செட் இருக்கு. வாங்க வேணும்னா அருப்புக்கோட்டை ஜீன்ஸ் பார்க் வாங்க. வெறும் 499 ரூபாய்க்கு குரூப் செட் எங்க போனீங்களும் கிடைக்காது. பியூர் காட்டன்